friends, welcome to my channel. Previously videos post பண்ணியிருந்தேன் வரட்டு இரும்பலுக்காக. கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க நான் பிலீவ் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அதே வரட்டு இரும்பல் பாட்டி வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். அது சூப் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை பிடிக்காது, நான்வெஜ் சாப்பிடாதவங்களாம் இருக்காங்களே, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சூப் செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துடலாம். கொள்ளு, பூண்டு, மிளகு, சுக்கு, இந்த 4 பொருளை வச்சு தான் நம்ம சூப் செய்ய போகிறோம். வாங்க நம்ம சூப் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அதில் வானலியில் மிதமான தீயில் கொள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மிதமான தீயில் தான் வறுத்து எடுக்கணும். வறுத்தெடுத்த அந்த கொள்ளை நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் நல்லா பொடியை மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா பொடியை அரைச்சி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி பூண்டு, மிளகு, சுக்கு இந்த 3த்தையும் தனியாக மிக்ஸி ஜாரில் நல்லா பொடியை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் தண்ணி உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணீர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வர டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கொள்ளு பொடியை நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சுக்கு, மிளகு, பூண்டு இந்த 3 அரைச்சி வச்சுருக்க பொடியும் நீங்கள் இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற விட்டு மிதமான சூட்டில் நீங்கள் டெய்லி ரெண்டு வேலைக்கு நீங்கள் கரெக்டாக நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் குடிச்சு வந்தீங்கனாலே உங்களோட வரட்டு இருமல் வந்து ஃபுல்லாகவே ஸ்டாப் ஆகிடும். அதில் உங்களுக்கு கோல்டு அந்த மாதிரி எது இருந்தாலுமே உங்களுக்கு ஃபுல்லாக கிளியர் ஆகிடும். வீட்டில் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் நான் ரீட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தென் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ரைட் சைடில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு தேடி வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் தேங்க்யூ ஸோ மச்.